Good morning, students. We have conducted one test for CA Foundation on business correspondence on 17th. We are suggesting what are the answers, the correct answers. One by one, we will see. The first question, part under part A, there are 6 questions. Out of 6 questions, you have to write only 4 questions. Each carries 4 marks. First, this is a theoretical question. The first question is, what are the language barriers in communication? Language barriers in a language barriers na enak or language therinjirukum norther or language therinjirukum na eppadi how to communicate my opinion to that person abingiradhu konjam I will feel some difficult adu eppadi abingiradha paapom appo the language can create many obstacles in communication neenga eppadi edhum appdin paathinga the people from different region and different countries may interpret the same words differently. The first point adha konjam mention panninga. Adukapram difficult words irukum, specific terminology, unfamiliar expressions, ambiguous words having multiple meanings, ore word pala meanings irukum, create hurdles in communicating. Ipo idella enna na difficulties appdi paapanga language la appa adha elidittu. It is also the fact the linguistic ability of various people in the workplace is different. Some may be proficient in the language while others may possess just basic skills. Or through the language is capacity irukum innoru through this basic skills irukum adanalae nee eludhumbod kadaisiya final la epdi mudikinuna. Therefore it is very important to use clear, simple, easily understood language in most of your official communications. Adha neenga follow pannu indha points neenga eludhuningina first point podum. Enda question number 2, discuss the gender barrier in communication. Gender na enna aan pen male female andha maari irundha eppadi neenga paapinga appdi solli paathinga ipo men enna solluvanga eppadi bolda pesuvanga ladies la enna pannuvanga konjam soft ah pesuvanga sensitive ah pesuvanga edha kovama sonningina aluthuvanga. அப்ப ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் அதுதான் பேரியர்ஸ். இப்ப ஆண் போய் ஒரு பெண்ணு கிட்ட வேலை வாங்குறதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்படி நான் சொல்றேன் அவங்க கிட்ட போய் இந்த ஒர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஒர்க் மென்னன் என்ன பண்ணுவோம், ஆஃபீஸ்லயும் ஒர்க் பண்ணுவான், பேங்குக்கும் போவான், ரோடுக்கும் போவான், செக் போட்டு வருவான், டெபாசிட் பண்ணுவான், கேஷ் வித்ட்ரா பண்ணிட்டு வருவான். லேடிஸ் வந்து வெளியே அப்படி அனுப்ப முடியாது. அந்த மாதிரி சில ஜெண்டர் பேரியர்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த இம்பார்ட்டன் பாயிண்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணுங்க. மென் அண்ட் விமன் கம்யூனிகேட் எஃபிஷியன்ட்லி. இப்ப அதாவது சாரி எஃபிஷியண்டா பண்ணுவாங்க பட் டிஃபரெண்ட்லி. The reason for this lies in the wiring of man's and women's brains. Brains nudiya wiring la some differences irukke. Eppadi paathina men talk in a linear, logical and compartmentalized manner. Edathukku thonga mari purinjikitte avanukku theriyum men pesumbodhu. Whereas women use both logic and emotion. Avanga logic pesuvanga adhe samayathula sila nerangala emotion aiduvanga and are more verbose. இந்த பாயிண்ட்ஸ் எழுதுங்க. ரெண்டாவது பாயிண்ட்ஸ், அப்ப தேர் மே பீ காஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இன் அன் ஆபீஸ் வேர் போத் மென் அண்ட் விமன் வர்க் சைட் பை சைட். இப்ப மென் கேன் பி ஹெல்ட் கில்டி ஆஃப் ப்ரொவைடிங் இன்சஃபிஷியன்ட் இன்ஃபர்மேஷன் வை விமன் மே பி பிளேம்ட் ஃபார் ப்ரொவைடிங் டூ மச் டீடைல் அப்படிங்கிறது இந்த பாயிண்ட்ஸ் ஜெண்டர் பேரியர்ல எழுதுறீங்க. சரி, வாட் டு யூ மீன் பை இன்ஃபார்மல் கம்யூனிகேஷன்? இன்ஃபார்மல் கம்யூனிகேஷன் என்ன? கம்யூனிகேஷன்ல ரெண்டு இருக்கு, ஃபார்மல் இருக்கு, இன்ஃபார்மல் இருக்கு. ஃபார்மல் எப்படி வரும்? வெர்டிகலா இருக்கும், ஹரிசாண்டலா இருக்கும், டயகனலா இருக்கும். மேல இருந்து கீழே, புரியுதா? வெர்டிகல், அச்சா ஹரிசாண்டல், ஐ மீன் ஹரிசாண்டல், அப்புறம் டயகனல், இந்த மாதிரி வரும். பட் இன்ஃபார்மல் கம்யூனிகேஷன் என்ன தெரியுமா? என்ன சொல்லிருக்கோம், ஆபீஸ்ல பத்து 100 பேர் ஒர்க் பண்றாங்கன்னா சொல்லுவாங்க, சார் நாளைக்கு லீவாப்பா, யாரும் சொல்லிக்க மாட்டாங்க. அந்த ஃபீஸில் போட்டிருக்கோம், இவனே சொல்லுவான் நாளைக்கு ஸ்கூல் லீவா, அச்சா இல்ல நாளைக்கு இல்ல, இந்த வாரம் சண்டே ஒர்க் பண்ணுவான். இந்த மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அவங்க அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு பண்ணி இவங்களாம் பேசுகிறது. இது என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக இன்ஃபார்மல் கம்யூனிகேஷன் எப்போ வரும்னா, இட் இஸ் ஃப்ரெண்ட்லி அண்ட் அன்அஃபீஷியல். இட் இஸ் ஸ்பான்டேனியஸ் கான்வர்சேஷன் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இன்ஃபர்மேஷன் பிட்வீன் டூ ஆர் மோர் பர்சன் வித்வுட் கன்ஃபார்மிங் டு த ப்ரெஸ்கிரைப்ட் அஃபீஷியல் ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் கிடையாது, ப்ராசஸ் கிடையாது, சிஸ்டம்ஸ் கிடையாது, ஃபார்மாலிட்டிஸ் கிடையாது, அண்ட் செயின் ஆஃப் கமாண்ட் கிடையாது. இவனுங்களாம் பேசிக்கிறது, மனசுக்கு தோன்றதை பேசிக்கிறது, இவங்களாம் முடிவு பண்ணி ஒரு என்ன சொல்றது அன்அஃபீஷியல் ஃப்ரெண்ட்லியா அந்த அன்அஃபீஷியலா சில இன்ஃபர்மேஷனை இவங்களுக்குள்ளே பிடிச்சிக்கிறதுக்கு பேர் தான் இன்ஃபார்மல் கம்யூனிகேஷன். இன்ஃபார்மல் கம்யூனிகேஷன் இஸ் பிட்வீன்
friends, family, neighbors, members of the community and other social reasons as that are based on common interest, taste, dispositions. Information can flow from any resource in the any direction. அச்சா இந்த பாயிண்ட்ஸ் இந்த ஒரு நாலு பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்க எழுதணும். க்வெஸ்சன் நம்பர் 4, டிஃபைன் விஷுவல் கம்யூனிகேஷன். விஷுவல் கம்யூனிகேஷன் என்ன? ஒரு டயகிராம் வரைஞ்சு, ஒரு சார்ட் வரைஞ்சு அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றது, கம்யூனிகேட் பண்றது. த விஷுவல் கம்யூனிகேஷன் த்ரூ விஷுவல் எய்ட்ஸ். என்ன எய்ட்ஸ் இருக்கு? சயின்ஸ், டைபோகிராஃபி, டிராயிங்ஸ், கிராஃபிக் டிசைன், illustration, அப்புறம் கலர்ஸ் அண்ட் அதர் எலக்ட்ரானிக் ரிசோர்சஸ். இது மூலமா எக்ஸ்பிரஸ் பண்றது, இது மூலமா கம்யூனிகேட் பண்றது. அப்ப விஷுவல் கம்யூனிகேஷன் தான், இட் இஸ் எ பவர்ஃபுல் மீடியம். எல்லாத்த விட இப்ப நீங்க எழுதி பாத்தீங்கன்னா, ரெண்டு பக்கத்துக்கு படிச்சு புரிஞ்சுக்கிறத விட ஒரு பொம்மையை பார்த்தா போறது, ஒரு பிக்சரைஸ் பார்த்தாங்கன்னு வச்சுங்க, ஒரு போட்டோ பார்த்தோன்னா அவங்க புரிஞ்சுக்கும். அப்ப விஷுவல்னா என்ன வரும்? லைக் கிராஃப்ஸ், இந்த பை சார்ட் கிராஃப்ஸ் எல்லாம் பாத்திருக்கீங்களா? இந்த சேல்ஸ் டர்ன் ஓவர்னு போட்டு பாத்தீங்கன்னா பார் பாரா வச்சிருப்பாங்க. முதல் வருஷம் பாத்தீங்கன்னா இத்தனை லட்சம், அதுக்கு முதல் வருஷம் இத்தனை லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு டயக்ராம் இருக்கும், பாத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதுல என்ன பார் டயக்ராம், பை டயக்ராம், இந்த மாதிரி எல்லாம் டயக்ராம்ஸ் இருக்கும். அப்ப அதுல பார்க்கும்போது சேல்ஸ் போன வருஷம் இந்த வருஷம் அதிகமா இருக்கு, ஏன்னா அந்த சார்ட் வந்து பெருசா இருந்ததுன்னு வச்சுங்க இருக்கும். போன வருஷம் இந்த வருஷம் சேல்ஸ் கம்மியா இருக்கு, இல்ல ப்ராஃபிட் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸியா கிளாசிஃபை பண்ணலாம். அப்ப விஷுவல்ஸ் லைக்ஸ் கிராஃப்ஸ், பை சார்ட்ஸ் அண்ட் அதர் டயக்ராம்ஸ் பிரசன்டேஷன்ஸ் convey clearly and concisely. இந்த மூணு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் அதை ரிமெம்பர் பண்ணுங்க. அடுத்த க்வெஸ்சன் வந்து பாத்தீங்கன்னா, கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன்னா நீங்க என்ன கம்யூனிகேட் பண்றீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு முழுசா போய் சென்றடையணும். நீங்க ஒரு ஐடியாவில் சொல்லி அவனுக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த உடனே நடக்காது. அப்ப நீங்க அதை எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நீங்க கொடுக்குற ஐடியா தான் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். அப்படின்னா நீங்க கொடுக்கற கம்யூனிகேஷன் இட் மஸ்ட் பி கிளியர், தெளிவா இருக்கும். இட் ஷுட் ஸ்டேட் த பர்பஸ் ஆஃப் த மெசேஜ். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? கிளியர். அப்படின்னா என்ன, நீ என்ன மெசேஜ், என்ன நோக்கத்துக்காக நீங்க மெசேஜ் அனுப்புற? அதே மாதிரி இந்த மெசேஜ் வந்து ரெண்டு மூணு பக்கத்துக்கு இருக்கக்கூடாது, ரொம்ப ப்ரிசைஸா இருக்கணும். ஈச் ஐடியா ஆர் பிரிண்ட் மஸ்ட் பி எக்ஸ்பிளைன்ட் ஆர் செப்பரேட் புல்லட்டட் பாயிண்ட்ஸ் ஆர் பேராகிராஃப்ஸ். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருந்தால் அந்த டாட் போட்டு இம்பார்ட்டன்ட் குறிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி குறித்து சொல்லணும். அப்போ கிளியராக இருக்கும். இட் ஷுட் ஸ்டே த பர்பஸ் ஆஃப் த மெசேஜ் இஸ் கேர்ஃபுல்லி, த கோர் மெசேஜ் இஸ் லாஸ்ட் இன் லாங். அப்படின்னா என்னன்னா, நீ லாங்காக ஒரு மெசேஜ் சொன்னீங்கன்னா போகாது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 50 பேர் நிற்க வச்சு ஒரு மெசேஜ் ஃபர்ஸ்ட் பர்சன் சொல்லி அப்படியே கன்வே பண்ண, ஒன் டு ஒன் ஒன் டு ஒன்றுனா நீ முதல்ல சொன்ன மெசேஜ் நான் கடைசியாக போய் சேராது, வேற மேட்டர் தான் போய் சேரும். அப்போ கிளியராக இருக்கும். கிளியராக இருக்கணும் அப்படின்னா சின்னதாக இருக்கணும் மெசேஜ், மெசேஜ் ரொம்ப லாங்காக இருக்கக்கூடாது, கிளியராக இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளியர். செகண்ட் வந்து கன்சைஸ். கன்சைஸ் அப்படின்னா என்ன? The brevity is the essence of the business communication. Avoid using too many irrelevant words. நீ என்ன சொல்ல வரீங்க அதை கரெக்டாக டைரக்டாக புரியணும். நீ கன்ஃபியூஸ் பண்ணி நிறைய வேர்ட்ஸை போட்டு நம்ம சொல்ல வந்த கருத்தை வந்து அவனுக்கு புரியாத அளவுக்கு பண்ணிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், யூ சி, ஐ மீன் டு சே, இந்த மாதிரிலாம் தேவையில்லாது சொல்கிறான் இல்லையா, அந்த மாதிரிலாம் தேவையில்லாத வேர்ட்ஸை சொல்லக்கூடாது. நோ ரிப்பட்டிஷன்ஸ், திருப்பி திருப்பி சொன்னதே திருப்பி சொல்லி கொடுக்காது. என்ன மேட்டர் சொல்லிட்டு ஒரே வரியில் சொல்லி முடிச்சுரு. டெலகிராம் கொடுக்கும்போது என்ன திரும்ப சொல்லுவான், டெலகிராம் தெரியலையே எப்படி கொடுப்பான்ட்டு, என்ன அந்த பர்டிகுலர் பர்சனை போட்டு டெய்லி அவ்வளோதான், இல்லை பாஸ்டரே, இல்லை டெத்து, ஒரே வரி தான் வரும். அந்த மாதிரி கிளியராக போகணும், கன்சைஸாக போகணும். ஃபஸ்ட்டு கிளியர், இப்போ சொன்னது கன்சைஸ். மூணாவது கான்க்ரீட். கான்க்ரீட்னு என்ன? The content of your communication should be tangible. Abstract ideas and thoughts are liable to be misrepresentation. Abstract-ஆ சொல்றது, சில thoughts சொல்றது, அது வந்து என்னன்னா misrepresentation ஆயிடும். நீ என்ன மெயின் மெசேஜ் சொல்ல வந்தியோ அந்த மெயின் மெசேஜை இது கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். அப்போ இது வந்து என்ன பண்ணோம், கான்க்ரீட்டாக இருக்கணும், இட் ஷுட் பி டேஞ்சிபிள். இது மூணாவது பாயிண்ட். கோஹரண்ட். கோஹரண்ட் என்ன? லாஜிக் அப்படின்னு. கோஹரண்ட் அப்படின்னா என்ன இருக்கணும் அப்படின்னா, த லாஜிக்கல் பிரிட்ஜ் பிட்வீன் வேர்ட்ஸ், சென்டென்சஸ் அண்ட் பேராகிராஃப்ஸ். இப்போ நிறைய ஐடியா இருந்ததுன்னு வச்சுங்க, அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். மெனி ஐடியாஸ் அண்ட் மீனிங் கேன் பி டிஃபிகல்ட் ஃபார் த ரீடர் டு ஃபாலோ இஃப் த ரைட்டர் ஜம்ப்ஸ் ஃப்ரம் ஒன் ஐடியா டு அனதர் ஐடியா. நீங்கள் என்ன சொன்ன ஐடியா ஒரே சமயத்தில் 10 ஐடியாவுக்கு நீங்கள் அர்த்தம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு புரியாது, கிளியராக ஒரு ஐடியாவை சொல்லணும். அப்போ நீங்கள் ஒன்று ஒன்று வெளியிட்டே இருக்கும்போது இன்னொன்று எக்ஸ்பிளைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாது.
அப்ப கோஹரண்ட், கோஹரண்ட்னா லாஜிக்கல் பிரிட்ஜ் பிட்வீன் வேர்ட்ஸ், சென்டென்சஸ் அண்ட் பாராகிராஃப்ஸ். இஃப் தி ரைட்டர் ஜம்ப்ஸ் ஃப்ரம் ஒன் டு அனதர் அப்படினா இட் யூசஸ் கான்ட்ராடிக்டரி வேர்ட்ஸ் டு எக்ஸ்பிரஸ் ஹிம்செல்ஃப். அப்ப என்ன நல்லா பாருங்க, தி கீ டு கான்கிரீட், தி கீ டு கோஹரன்ஸ் இஸ் சீக்வென்ஷியலி ஆர்கனைஸ்டு அண்ட் லாஜிக்கலி பிரசன்டட் இன்ஃபர்மேஷன் விச் இஸ் ஈஸிலி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அப்ப கோஹரண்ட்ங்கறது பாருங்க. நெக்ஸ்ட் வந்து கம்ப்ளீட், இன் ஆல் ரெஸ்பெக்ட்ஸ்ல கம்ப்ளீட்டா இருக்கணும். என்ன பண்ணோம், இட் கன்வேஸ் ஆல் தி ஃபேக்ட்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் ரிக்வயர்ட் பை தி ரிசிபியன்ட். இந்த ரிசிபியன்ட்க்கு என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், இப்ப நாளைக்கு வரணும்னா எங்க வரணும், என்ன டைமுக்கு வரணும், எந்த வென்யூ இடத்துக்கு வரணும், என்ன எடுத்துட்டு வரணும், என்ன டீடைல் கொடுக்கணும், புரியுதா, நாளைக்கு வரணும், என்னத்துக்கு வரணும், பர்பஸ் இருக்கணும்ல. அச்சா, அப்ப எதை எடுத்துட்டு வரணும், எந்த டைமுக்கு வரணும், எந்த இடத்துக்கு வரணும், இந்த மாதிரி யாரோட வரணும், இந்த எல்லா டீடைல்ஸ் வரணும். அப்ப கம்ப்ளீட் கம்யூனிகேஷன் ஹெல்ப்ஸ் இன் பில்டிங் தி கம்பெனிஸ் ரெபியூட்டேஷன். அச்சா, எய்ம்ஸ் இன் பெட்டர் டெசிஷன் மேக்கிங் ஆஸ் வெல் அஸ் ரெலவன்ட் அண்ட் ரிக்வயர்ட் இன்ஃபர்மேஷன் அவைலபிள் வித் தி ரிசீவர் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்புறம் கர்டியஸ், கர்டியஸ்னா என்ன, நீ பேசுற பேச்செல்லாம் சத்தம் போட்டு கத்தக்கூடாது, அவன் பயப்படுற மாதிரி பேசக்கூடாது. இட் மஸ்ட் பி எப்படி இருக்கணும், பொலைட், கன்சிடரேட், மரியாதை இருக்கணும், ரெஸ்பெக்ட்ஃபுல், ஓப்பன் அண்ட் ஹானஸ்ட் வித் ரிசீவர். ரிசீவர் கிட்ட பேசும்போது நீங்க ஆர்டர் பண்ணி நீங்க ஒருத்தர் கிட்ட பேசும்போதே வாடா வாடா பேசுறீங்கன்னு புரியாது, வரமாட்டோம். நாளைக்கு வந்துருங்க, மரியாதையா பேசும்போது என்ன பண்ணா நான் வந்து ஒர்க் பண்ணணும்னு தோணும். The sender of the message takes into consideration the viewpoints, the feeling of the receivers of the message. Make sure nothing offensive or with hidden negative tone is included. Hidden negative tone. Negative tone na theriyillaya? Positive tone vera, negative tone vera. Adha enna hidden marakapattirundha negative tone irukkoodad adile. Appa enna pannom? It must be polite, considerate, respectful, open and honest indha maari irukum. Ippa நெக்ஸ்ட் வந்து லிசனிங் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங். இது கொஞ்சம் பெரிய க்வெஸ்சனு, இதை நம்ம 4 மார்க்கில் கேட்டிருக்கோம், இது வந்து கொஞ்சம் அதிகமாகவே மார்க் போடுவாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் சப்போஸ் பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதுறதுனா நீங்கள் என்ன, கிளியர், கன்சைஸ், கான்கிரீட், கோகரண்ட், அச்சா, கம்ப்ளீட், கர்டியஸ் அண்ட் லிசனிங் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு 7 பாயிண்ட் எழுதுனாவே போதும். அந்த மார்க் தோந்த மாதிரி கொஞ்சம் மார்க் அதிகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அப்போ கொஞ்சம் ஒவ்வொன்றுக்கு ரெண்டு ரெண்டு லைன் வர்ற மாதிரி சொல்லலாம். லிசனிங் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங்னு என்ன, we are bombarded by noise and sound in all working hours. தெரியும், இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ட்ரெயின் போயிட்டே இருக்குது, பக்கத்துல நின்று பேசிட்டு இருந்தா சத்தம் கேட்குமா, ட்ரெயின் சத்தம் தான் கேட்கும். ஃபிளைட் போயிட்டு இருக்கும்போது பேசுறாங்க சத்தம் கேட்குமா, கேட்காது. பஸ் ஏறி போயிட்டு இருக்கும்போது பேச பாருங்க சரியா கேட்காது. அப்ப we are bombarded by noise and sound in all working, I mean waking hours. We hear conversation, news, gossip and many other forms of speech all the time. அப்ப most of it is not listened carefully அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, லிசனிங் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங் முக்கியம் முக்கியம். இட் அப்சர்வ்ஸ் கேர்ஃபுல்லி த நான் வெர்பல் க்யூஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் த கம்ப்ளீட் மெசேஜ் அப்படிங்கிறதோட இந்த 7 பாயிண்டை முடிச்சுக்கலாம். இவ்வளோ டீட்டெயிலாக போக தேவையில்லை. நீங்கள் வந்து சிம்பிளாக கேட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த 7 பாயிண்டை மட்டும் எழுதுங்க. அப்போ கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் அப்படின்னா கிளியர், கன்சைஸ், கான்க்ரீட், கோஹரன், கம்ப்ளீட், கர்டியஸ், லிசனிங் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லி முடிச்சுங்க. Next, explain the star network. Explain the star network in the channel of communication. Communication la nariya communication irukke. Chain network irukke, wheel and spoke network irukke, star network irukke. Ipo avanga ketirukiradhu star network. Star network na enna? Ipo draw panna mudiyadhu. Enna? Star network appadina இப்ப நீங்க என்ன பண்ணா, இப்ப ஒரு 5 டயக்ராம் போட்டுக்கலாம். நீங்க அதை போடுறது அப்படின்னா ஸ்டார் நெட்வொர்க் எக்ஸ்பிளைன் பண்ற பாருங்க. The star communication network has multiple channels of communication opens between all members. அப்ப அங்க டிரான்ஸ்பரன்சி இருக்கும். இப்ப எல்லாத்துக்குமே இருக்கும், எல்லாத்துக்கும் கட்டிட்டு இருக்கும். ஏ வந்து பி கிட்ட சொல்லி சி கிட்ட ஒர்க் பண்ணு, அந்த வேலையை முடிச்சு கொடுத்தா சொல்லு அப்படின்னு ஏ வந்து பியை டைரக்ட் பண்ற. இப்ப பியோட வேலை என்ன, சி கிட்ட சொல்லி அந்த ஒர்க்கை முடிச்சு முடிச்சுட்டாரா இல்லையா அப்படின்னு கம்யூனிகேட் பண்ணணும். பி வந்து ஏ வந்து கம்யூனிகேட் பண்ணும். ஆனா இவர் என்ன பண்ணுவாரு, ஏ வந்து பி கிட்ட சொன்னாரு, அச்சா என்னன்னு சொன்னாரு, சி கிட்ட ஒர்க்க வாங்குங்க, இந்த ஒர்க்கை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. இப்ப இவர் நேராகவே சி கிட்ட போன் பண்ணி இல்ல டைரக்டா கான்டக்ட் வச்சு நீங்க என்ன பண்ணலாம், எனக்கு அந்த ஒர்க் முடிச்சிட்டீங்களா என்ன அப்படிங்களா. அப்ப என்ன ஆயிடும், அந்த அவங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னா, டைரக்ட் கான்டக்ட் இருக்கு நமக்கு, அப்ப ஓனரே நம்ம கிட்ட பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த டயக்ராம் எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு சிம்பிள் எப்படி இந்த போடுற பாருங்க,
இப்படி இருக்கும் இந்த டயகிராம். அப்ப இதுல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப இது ஏ அப்படின்னு வச்சுங்க, இது பி, இது சி, டி, இ அப்படின்னா, இப்ப இவருக்கு இவருக்கு டைரக்ட், இவருக்கு இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேட் பண்ணலாம், இங்கேயும் கம்யூனிகேட் பண்ணலாம், இவரும் கம்யூனிகேட் பண்ணலாம், இவரும் கம்யூனிகேட் பண்ணலாம். அப்ப இங்க இவருக்கு இவரும் கம்யூனிகேட் பண்ணலாம், இப்படி கம்யூனிகேஷன் வரும். இப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா, இப்ப இல்ல இவர் வந்து இங்க கம்யூனிகேட் பண்ணுவார், புரியுதுல்ல? நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்டரா உள்ள இருக்கிறவங்களுக்கும் அப்படியே பண்ணிக்கலாம். இப்ப இங்க ஒருத்தர் இங்க ஒரு கம்யூனிகேஷன் பண்ணலாம். இதுதான் ஸ்டார் நெட்வொர்க் அப்படிங்கிறது. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வரைஞ்சேன், இந்த டயக்ராம் புக்கில் இருக்கு, அதை பார்த்துட்டு அதை வரைஞ்சிட்டு இந்த நான் சொன்ன அந்த மூணு பாயிண்ட்ஸ் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா போதும். இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணோம்னா பார்ட் பி போகலாம். அது வந்து ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ் இந்த மாதிரிலாம் வரும். இப்போ நம்ம அதை பார்க்க போகிறோம். பார்ட் பியில் சேஞ்ச் த ஃபாலோயிங் சென்டென்ஸ் இன்டு பேசிவ் வாய்ஸ், ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ், அதை பார்க்க போகிறோம். நான் முதல்ல சொல்ல மறந்துட்டேன், கொஷின் பேப்பர்னுடைய லிங்க் இதில் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்து நீங்க டவுன்லோட் பண்ணி அதை எடுத்துக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட், why did your friend write such message? Why did your friend write such message? இந்த மெசேஜை ஏன் அவர் எழுதினாரு, உங்க ஃப்ரெண்ட் ஏன் எழுதினாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இது ஆக்டிவ் வாய்ஸா பேசிவ் வாய்ஸா? அவங்க க்வெஸ்சன்ல சொல்லிருக்காங்க ஆக்டிவ் வாய்ஸ், நீங்க பேசிவ் வாய்ஸா மாத்தணும். அப்ப நீங்க என்ன சொல்லணும் ஃபர்ஸ்ட், இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா, why did, did வருது. அப்ப என்னது past tense. எப்பயுமே க்வெஸ்சன் மார்க்கில் என்ன பண்ணணும்னா, மெசேஜ் வாஸ்ங்கிறது வாஸ் மெசேஜ் அப்படின்னு வெர்பு முன்னாடி வரணும், அது தெரியும் இல்லையா க்வெஸ்சனில் வரும்போது. அப்போ ஒய் வாஸ் சச் மெசேஜ்? அச்சா, அப்போ என்ன பண்ணோம், ரிட் ரைட் அப்படின்னா இது என்ன பண்ணோம், ரைட் ரிட்டன் ரிட்டன். அப்போ என்னென்னா பாஸ்ட் பார்ட்டிசிபேட் தான் பண்ணணும் பேசிவ் வாய்ஸில் பண்ணும் போது. அப்போ என்ன பண்ணோம், ஒய் வாஸ் சச் மெசேஜ் ரிட்டன் யாரால? By your friend. Clear? Why was such a message written by your friend? Question mark. இதுதான் கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பாருங்க, the examiner will give you instruction. Examiner உங்களுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கு. will give you அப்படின்னு என்ன? Future. Simple future. அப்ப நீங்க என்ன பண்ணோம், அதுலயே சிம்பிள் ஃபியூச்சர்லயே பேசிவ் வாய்ஸ் will give அப்படின்னா என்ன பண்ணோம், will be given அப்படின்னு வரணும் ஒண்ணு. ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இன்ஸ்ட்ரக்ஷன் முன்னாடி வரணும், ஆப்ஜெக்டா வரணும். அப்ப நீங்க என்ன பண்ணுவோம், ஆப்ஜெக்ட் முதல்ல இருந்து சப்ஜெக்டா வரணும், எப்ப இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபர்ஸ்ட் வரணும். அப்ப the instructions will be given by the examiner. எழுதலாமா, the instructions will be given by the examiner. Clear? அதா இன்ஸ்ட்ரக்ஷன் எக்ஸாமினரால் கொடுக்கப்படும். இப்ப எக்ஸாமினர் இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுப்பார், ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இது கொடுக்கப்படும், இது பேசிவ் வாய்ஸ், மேல இருக்கிறது ஆக்டிவ் வாய்ஸ், இது கீழே பேசிவ் வாய்ஸ். மூணாவது க்வெஸ்சன், the teacher always answers the students' questions. இந்த ஆப்ஜெக்ட் வந்து என்ன ஆயிடும், சப்ஜெக்ட் ஆயிடும். அப்ப தி ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் அப்பாஸ்ட் பேஸ் போடணும், ஸ்டூடெண்ட்ஸ் க்வெஸ்சன்ஸ் என்ன ஆர், ஏன் க்வெஸ்சன்ஸ் ஆர் போடுறோம், க்வெஸ்சன்ஸ் அப்படிங்கிறது புளூரல், அதனால ஆர் போடுறோம். ஸ்டூடெண்ட்ஸ் க்வெஸ்சன்ஸ் ஆர் ஆல்வேஸ்
answered by the teacher. புரியுதா? இங்க வந்து தி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு த ஸ்டூடெண்ட்ஸ் க்வெஸ்சன்ஸ் ஆர் ஆல்வேஸ் ஆன்சர்ட் பை த டீச்சர் அப்படின்னு போடலாம். கிளியர்? நெக்ஸ்ட் ஃபோர்த் க்வெஸ்சன், த கஸ்டமர் சுட் ரிசீவ் த டெலிவரி பை ஃப்ரைடே. த கஸ்டமர் சுட் ரிசீவ் த டெலிவரி. இப்போ பார்சல் சர்வீஸில் வந்து என்ன பண்ணுவோம், ஃப்ரைடேக்குள்ளே எடுக்கணும், அல்லாட டெலிவரி போட்டுருவேன், இல்லை பெனால்டி போடுவேன், இல்லை வேற ஒரு சார்ஜஸ் போட்டுருவாங்க. அந்த மாதிரி அவன் கண்டிஷன் வந்து சுட்டுன்னு போடலாம். ஆச்சா? ஆனால் ஆக்சுவலாக என்ன பண்ணணும், அப்போ இது என்ன பண்ணலாம், அந்த டெலிவரி டெலிவரிங்கிறது தான் உங்களுக்கு வந்து அந்த க்வெஸ்சனில் அது வரும்போது என்ன ஆப்ஜெக்டாக இருக்குது, இப்போ அது சப்ஜெக்ட் ஆகிடும். அப்போ சப்ஜெக்ட் கொண்டு வாங்க, அந்த டெலிவரி வுட் பி ரிசீவ்டு, சுட் பி ரிசீவ்டை விட த டெலிவரி வுட் பி ரிசீவ்டு, ரிசீவ் பண்ணப்படலாம், ரிசீவ் பை என்ன பண்ணோம், பை த கஸ்டமர். By Friday. Clear? புரியுதா? அப்ப the delivery would be received by the customer by Friday. அத போடுங்க. Next, இன்னொரு பாருங்க, may God bless you with health and happiness. சொல்றோம் இல்லையா, ஆசீர்வாதம் உண்டாகட்டும் உங்களுக்கு, இறைவனுடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்றது. May God bless you with health and happiness. அப்ப என்னது, உடல் நலமும் சரி சந்தோஷத்தையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக அப்படின்னு சொல்றார். ஆசீர்வதிக்கப்படுவாயாக அப்படின்னு சொன்னா நீ என்ன வரணும், மே காட் பிளஸ் யூ அப்படிங்கிறது என்ன வரணும், மே யூ பி பிளஸ்ட், மே யூ பி பிளஸ்ட், மே யூ பி பிளஸ்ட். அச்சா, மே யூ பி பிளஸ்ட் பை காட் வித் ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ். புரியுதா? அப்ப மே காட் பிளஸ் யூ வித் ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ் அப்படின்னா மே யூ பி பிளஸ்ட், ஆசீர்வதிக்கப்படுவாயாக, ஆசீர்வதிக்கப்படுவாயாக. மே யூ பி பிளஸ்ட் பை காட் வித் ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ். ஓகே. நெக்ஸ்ட், சீதா வில் கிவ் ஆல் புக்ஸ் டு த ஆர்பன்ஸ். சீதா வந்து அவங்களுடைய புக்ஸ் எல்லாத்தையும் அனாதை கொடுத்துறாங்க, ஆர்பன்ஸ் அப்படின்னா. அப்ப என்ன பண்ணோம், ஆல் த புக்ஸ், ஆல் புக்ஸ், என்ன வில் வந்திருக்கா, வில் வந்தா வில் பி கிவன். அச்சா, வில் கிவ்னா வில் பி கிவன், ஆல் புக்ஸ் வில் பி கிவன் யாருக்கு, டு தி ஆர்பன்ஸ், யாரு, பை சீதா. Clear? Next, my grandmother prepares delicious desserts. நல்ல ஃபுட் அவங்க தயார் பண்றாங்க. அப்ப delicious food அப்படின்னா என்ன, delicious desserts, food னு வரல இல்ல, food னு வந்து அது இதா பிரசன்ட் டென்ஸ், அது சிங்குலர் ஆயிடும். அந்த desserts அப்படின்னா பலவிதமான பதார்த்தங்கள் தயாரிக்கிறாங்க. அப்ப delicious, delicious desserts, டிசர்ட்ஸ்னு வரனால என்ன வரணும், ஆர், ஆர் ப்ரிப்பர்ஸ்ங்கிறது வந்து இது சிம்பிள் தான், ப்ரெசன்ட்ல தான் கொடுத்துருக்காங்க, அதனால ஆர் ப்ரிப்பர்ட். புரியுதா? இந்த ப்ளூரல்ல இருக்கிறதுனால ஆர், டிசர்ட்ஸ் ஆர் ப்ரிப்பர்ட், டெலிசியஸ் டிசர்ட்ஸ் ஆர் ப்ரிப்பர்ட் பை மை கிராண்ட் மதர். கிளியர்? புரியுதா? அடுத்த க்வெஸ்சன், John helps him. Sorry, John helps William. Helps William na na? Nama sonnirukom simple present tense la. He, she, it, name. Appdi vanda, adhukku nama enna pannirukom? Verb oda s eduthunom. Indha verb oda s eduthuna enna pannuvom? Adhu actually simple present tense na. Third person, present tense, singular. Appdi vanda verb oda s eduthunom appdi vanda helps appdi varum. Appo na enna pannuvom? John William ku help pandra. Appo present tense la solrudhu. Appo neenga enna panninga? William is helped by. இது வந்து என்ன பண்ணோம், helpங்கறது helps, இது helped by னு வரும். அப்ப William is helped by John. அடுத்து who did this, இது யார் செஞ்சாங்க, question mark.
அப்ப நம்ம என்ன பண்ணோம், யாரால் செய்யப்பட்டது அப்படின்னு கேட்கணும்ல. Who did this அப்படின்னு என்ன past tense வருது, didனா past tense. இப்போ இதே do வா இருந்ததுன்னு வச்சுக்கங்க, அப்ப வந்து is போட்டுக்கலாம். இப்போ did இருக்கறனால என்ன பண்ண, was போடணும். அப்ப யாரால் செய்யப்பட்டது அப்படின்னா யாரால் அப்படிங்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணோம், by whom, யாரால் செய்யப்பட்டது, by whom, question mark ஆக்கறனால by whom was this done, யாரால் செய்யப்பட்டது, by whom was this done. இங்க ஏன் was வருதுன்னா, இங்க did past tenseல இருக்கு அதனால was வருது. Ram will finish the work by tomorrow. அப்படி என்ன அர்த்தம், Ram will finish the work by tomorrow அப்படின்னா, ராம் வந்து இந்த ஒர்க்கை நாளைக்குள்ள முடிச்சுடுவார். அப்ப என்ன பண்ணுவோம், இந்த ஒர்க்குங்கிறது என்ன ஆயிடும், சப்ஜெக்ட் ஆயிடும். The work will be finished by Ram tomorrow. The work will be finished by Ram tomorrow. The work will be finished by Ram tomorrow. Ram will finish the work by tomorrow. Acha appa neenga appadi poralam, Ram finished by Ram tomorrow. Adhe pol rendu by poda theriyala, by tomorrow nu theriyala, ena by Ram tomorrow appadi poralam. Adutha Rana Pratap fought many battles. Battles in many fought in enna fight, and the fight ku past tense. Appa idu enna, idu past tense la kuduthirukanga. Many battles ingiradhu enna, plural kuduthirukanga. அப்ப நீங்க என்ன பண்ணணும், many battles முன்னாடி வரும், plural இருந்தா, இங்க அது past tenseல இருந்தா, present tenseல இருந்தா are போடணும், past tenseல இருந்தா were போடணும். அப்ப many battles were fought by யாரே, Rana Pratap. புரியுதா, many battles were fought by Rana Pratap. சரி, the students approached the principal. 12th question, the students approached the principal for their rights. அப்ப students approached the principal, இங்க ஆப்ஜெக்ட் பிரின்சிபல் இருக்காரு, இப்ப பிரின்சிபல் முன்னாடி வந்துரும். அப்ப பிரின்சிபல் அப்ரோச் பண்ணப்பட்டார், அப்ப அப்ரோச்ங்கிறது பாஸ்ட் டென்ஸ். அப்ப நீங்க என்ன பண்ணோம், the principal was approached by the students for their rights அப்படின்னு எழுதணும். அப்ப என்ன பண்ணோம், தி பிரின்சிபல் வாஸ், ஏன் பண்றோம், வாஸ் அப்ரோச், ஏன்னா இங்க அப்ரோச்சுங்கிறது பாஸ்ட் டென்ஸ், அதனால இங்க வாஸ் பண்றோம். பிரின்சிபல் வாஸ் அப்ரோச் பை த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் த ரைட்ஸ், கரெக்டா. Give first priorities for studying. Studies க்கு தான் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல என்ன வரணும், கண்டிஷனல். அப்ப ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னா, ஸ்டடீஸ் சுட் பி கிவன் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, ஸ்டடீஸ் சுட் பி கிவன் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, ஸ்டடீஸ் should be given first priorities. அடுத்து அபிஷேக் speaks a lot on politics. அவர் என்ன பண்றாரு, speaks அப்படின்னு என்ன, பேசுறாரு, என்ன எப்ப பாரு அரசியல் பேசிட்டு இருக்காரு, நிறைய பேசுறாரு. அப்ப என்ன பண்றது, நிறைய பேசப்படுறது. A lot is spoken on politics by Abhishek. Correct-ஆ, a lot is spoken by, I mean lot is spoken on politics. A lot is spoken on politics by Abhishek. Clear?